Hi friends, welcome to SP Electronics Channel. கோடை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த கோடை வெயில்ல நம்மளால வீட்டுக்குள்ளே இருக்கட்டும் இல்ல கடைக்குள்ளே இருக்கட்டும் ஆபீஸ்க்குள்ளே இருக்கட்டும் ஃபேன் இல்லாம இருக்க முடியாது. அதனால ஒரு புது ஃபேன் வாங்குறது தேடி நிறுவறீங்க அப்படினும்போது இந்த ஃபேனை நீங்க வந்து பாத்தீங்கன்னா கன்சிடர் பண்ணலாம். எதனால நான் அந்த ஃபேனை இப்ப ரிவ்யூ பண்றேன் அப்படி சொல்லிட்டு பார்த்தோம்னா இது ஒரு DC ஃபேன். டைரக்ட்டா உங்களுக்கு சோலார்ல இயங்கக்கூடிய ஒரு DC ஃபேன் தான். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சின்ன ரிவ்யூ ப்ளஸ் அன்பாக்சிங் வந்து பார்க்க போறோம். So நம்ம சேனல்ல முன்னாடி இந்த 12 volt Sinox ஃபேனோட ரிவ்யூ வந்து போட்டுருந்தோம். சோ அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பழைய வீடியோ. இப்போ வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஒரு ஃபேன் அன்பாக்ஸ் பண்ண போறேன். இந்த DC ஃபேனை நம்மளோட கடைக்காக பர்ச்சேஸ் பண்ணிருந்தோம். SP DC ஸ்டோருக்காக பர்ச்சேஸ் பண்ணிருந்தோம். ஏனா வெயில் நாள் கடைசி ஒரு வாரமா வந்து பாத்தீங்கன்னா ரூமுக்குள்ள இருக்கவே முடியல. சரியான வெயில். வேத்து ஊத்து. இதுக்கு முன்னாடி எங்க கடையில வந்து ஃபேன் கிடையாது. சோ புதுசா ஒரு ஃபேன் போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்துச்சு. சோ எதற்காக நம்ம AC ஃபேன் வந்து போடணும்? ஓகேங்களா? இப்போ ஒரு AC ஃபேன் அதாவது ஆர்டினரியா நம்ம வீட்ல யூஸ் பண்ற ஃபேன் அப்படினு சொல்லிட்டு எடுத்துக்கனா AC கரண்ட்ல வர்க் ஆகக்கூடிய ஃபேன் அது. So அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 70 வாட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸिमम கரண்டா வந்து 70 வாட்ஸ் வந்து எடுக்கும். ஓகேங்களா? AC கரண்ட் 70 வாட்ஸ் வந்து கரண்ட் எடுக்கும். சோ உங்களுக்கு கரண்ட் பில்லும் அதிகரிக்கும். ஓகேங்களா? கரண்ட் பில் அப்படினு ஃபேன் ஓடுறதால மட்டும் கரண்ட் பில் வந்து அதிகரிக்காது. ஓகேங்களா? அது நான் சொல்ல வரல. பட் இருந்தாலும் நம்ம இந்த Sinox DC ஃபேன் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 35 வாட்ஸ்ல வந்து ஓடக்கூடியது. 12 வோல்ட் DC சப்ளை கொடுத்தாலே போதும் அந்த ஃபேன் வந்து பாத்தீங்கன்னா ரன் ஆகும். சோ உங்க வீட்ல ஆல்ரெடி சோலார் பேனல் இருக்கு இல்ல புதுசா ஒரு சோலார் பேனல் போட போறீங்க. அந்த சோலார் பேனல் போடும்போது ஒரு ஃபேனும் நீங்க தேடி நிறீங்க அப்படினா இந்த ஃபேனை நீங்க கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். ஏனா இதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட கேக்குற கஸ்டமர் என்கிட்ட நிறைய கஸ்டமர் வந்து கேட்டு இருக்காங்க. சோ என் வீட்ல ஒரு லைட் ஒரு ஃபேன் மட்டும் ஒரு ரூமுக்கு மட்டும் ஓடணும். இதுக்கு சோலார் பேனல் போடணும். சோலார் பேனல் பிளஸ் பேட்டரி வைக்கணும். எவ்வளவு காஸ்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. சோ என்ன ஃபேன் போட போறீங்க எப்படி போட போறீங்க அப்படிங்கறத வீட்ல ஆல்ரெடி ஃபேன் இருக்குது அதே ஃபேன் தான் ஓட வைக்கணும் அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ நீங்க ஆர்டினரி ஃபேனை போடுறீங்க அப்படினா உங்களுக்கு இன்வெர்ட்டர் வந்து தேவைப்படும் பிளஸ் பேட்டரி தேவைப்படும். வேஸ்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எனர்ஜி லாஸ் வந்து அதிகமா நடக்கும். அதனால DC ஃபேன் போடுங்க அப்படின்ற மாதிரி கஸ்டமர் கிட்ட நான் வந்து சொல்லுவேன். சோ அவங்களும் ஓகே அப்படிங்களா அப்படி சொல்லிட்டு கேட்பாங்க. சோ இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்க அப்படினா உங்களுக்கு இந்த ஃபேனை பத்தின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தெரியும். சோ வளவளன்னு பேச தேவையில்ல வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த ஃபேன் பாக்ஸ் ஓபன் பண்ணி பார்க்கிறதுக்கு முன்னாடி இந்த ரெக்கையை வந்து ஓபன் பண்ணி பார்த்தலாம். இதோட விங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 1200 mm ல 3 பிளேட் வச்ச ரெக்கை வந்து கொடுத்திருக்காங்க. சோ நார்மலா நீங்க வீட்ல யூஸ் பண்ற அதே ஃபேன் மாதிரி தான் இருக்கும். ஸ்பீடு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபேனோட அதிகமாவே இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் நான் அந்த ரெக்கையை வந்து பிரிச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். சோ இதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேனோட விங்ஸ். சோ இத கவர் போட்டு பேக் பண்ணி வச்சிருக்காங்க. சோ இத ஓபன் பண்ணி இதோட குவாலிட்டி பத்தி பார்க்கறோம் அப்படினா நல்ல ஒரு டாப் குவாலிட்டி தான் வந்து இதுல வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. சோ ரெக்கைல வந்து பாத்துங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறது. சோ நான் எந்த வீடியோ வந்து சேனல் எடுத்துட்டு வந்தாலும் ஓரளவு குவாலிட்டியான மெட்டீரியல் மட்டும் தான் எடுத்துட்டு வரோம். ஓகேங்களா? சோ இந்த பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு ஃபேன் பிராண்ட்ல ஒரு டாப் பிராண்ட்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஏனா ஆல்ரெடி நான் ஒரு ஃபேன் என்னோட வீட்ல வந்து மாட்டியிருந்தேன். இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைன்ட்மே ஃபேன்ல வந்து கிடையாது. சோ ரிமோட் மட்டும் ஒரு சில சமயங்கள்ல வர்க் ஆகாது. ஓகேங்களா? ஸ்டார்டிங் டைம்ல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரன்னிங்ல வந்து சரியாயிடும் அது. சோ இந்த ஃபேன் வந்து பாருங்க ரெக்கை வந்து நல்லா இருக்கு குவாலிட்டியா இருக்கு. சோ இத அப்படியே தூக்கி வந்து வாரம் வச்சிடலாம். சோ வாரம் வச்சிட்டு இப்போ வந்து நம்ம பாக்ஸை பத்தி பார்க்கலாம். அதாவது ஃபேன் வந்து பார்க்கலாம். ஃபேனோட மோட்டார் அண்ட் உள்ள வேற என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துறாங்க அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். சோ அப்படியே பாக்ஸ் பொறுமையாக பிரிச்சுட்டு உள்ள பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இதோட ஒரு சில கப்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. மேலேயும் கீழேயும் போகிறதுக்கான கப்பு வந்து பார்த்தீங்கன்னா 2 கப்பு வந்து இருக்குது. ஸோ இதோட குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. உங்களுக்கு Sinox அப்படிங்கிற இவங்களோட பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதையும் தூக்கி அப்படியே ஓரம் வச்சிடலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி இந்த ஃபேனை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான யூசர் மேனுவல் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வாரண்டி கார்டு வந்து ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேனோட சீரியல் நம்பர் எல்லாமே இதில் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து சேஃபாக வந்து வச்சுக்கோங்க. சப்போஸ் ஃபேனில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னும் போது நீங்கள் வாரண்டி அனுப்புறீங்க அப்படின்னா அந்த கார்டெலாம் பத்திரமா தேவை. இந்த பாக்ஸ் எப்படி இருக்கோ அதே பாக்ஸில் நீங்கள் அப்படியே எல்லா மெட்டீரியலும் தேவையில்லாத மெட்டீரியல் உள்ளே போட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பழுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டீல் பைப் ஒன்று கொடுத்துருக்காங்க. எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சீலிங்லேருந்து ஃபேன் கீழே தொங்கறதுக்காக அந்த பழுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் எடுத்து அப்படியே வர வச்சிடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாம்னு சொல்லலாம். இது ஃபேன் வந்து அந்த மேலே இருக்கிற கொக்கியில் ஊக்கில் வந்து மாட்டுறதுக்காக கிளாம் வந்து ஒரு செட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நார்மலாக தெரியும் உங்களுக்கு ஆல்ரெடி எல்லா ஃபேன்லையும் கூட இருக்குது. இதெல்லாம் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் Sinoxக்கான ரிமோட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஃபேன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் போடுவோம். அதுக்குன்னு ஒரு ரெகுலேட்டர் வச்சு அதை நம்ம ஸ்லோ பண்ணுறதா ஹை பண்ணுறதா அப்படிங்கிறது வந்து நம்ம திருவோம். ஸோ இப்போ வர ஸ்மார்ட் ஃபேன் இந்த DC ஃபேன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோலோட வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணுறதுனா ஃபேன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணுறது அப்படின்னா 1 2 3 4 5 ஸ்பீட் கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்பீட் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதை தவிர்த்துட்டு உள்ளே பார்த்தோம் அப்படின்னா இந்த ரிமோட்டுக்கான செல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 பேர் செல்லு வந்து கொடுத்துருக்காங்க. சின்னதாக AA செல்லு இதையும் வர வச்சிடலாம். ஸோ அடுத்ததாக மோட்டருக்கான ஒரு பஞ்சு ஒன்று இருக்குது. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மோட்டர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு BLDC மோட்டர் பிரஷ்லெஸ் DC மோட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கம்மி பவரில் நல்ல எஃபிஷியன்சி கொடுக்கக்கூடிய ஒரு மோட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா BLDC மோட்டர். ஸோ
ஸோ BLDC மோட்டரை பார்த்தீங்கன்னா தனி ரிவ்யூ நான் நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுவேன், வெயிட் பண்ணுங்க எல்லாரும். ஸோ இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டாப் குவாலிட்டியான மோட்டர். ஸ்பீட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டினரி ஃபேன் வீட்டில் மாட்டுற ஏசி ஃபேனோட ஸ்பீட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக போகும் ஃபுல் ஸ்பீடில் வச்சிங்க அப்படின்னா. ஸோ உங்களுக்கு கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் 35 வாட்ஸ் கரண்ட் மட்டும் தான் இந்த ஃபேனில் வந்து எடுக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா. ஸோ அதனால் நீங்கள் ஆல் டைம் நைட்டு பகல் 2 நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சோலார் பேனல் சின்னதாக ஒரு பேட்டரி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஓட்டிக்கலாம். ஸோ இதை பற்றினா அடுத்த வீடியோ வந்து நம்ம சோலார் பேனல் என் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சோலார் தான் மாற்ற போகிறோம், ஓகேங்களா. டிசியாக மாற்ற போகிறோம். ஸோ அதனால தான் இந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறோம். அடுத்ததாக டிசி வந்து எப்படி சோலார் பேனல் எப்படி வந்து ஹோமுக்கு வந்து செட் பண்ணுறது அப்படிங்கிறதுனா அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மோட்டரை பொறுத்த வரைக்கும் நல்ல குவாலிட்டி தான். நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணின்னு இருக்கிறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து நான் எடுக்கும்போதே ஃபஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டின்னு சொல்லி தான் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், ஓகேங்களா. ஏன்னா ஆல்ரெடி யூஸ் பண்ணுறதுனால இதோட குவாலிட்டி என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ ஓகே, இப்போ இது கூட வந்து மெட்டீரியல்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது கூட அந்த மெட்டீரியல்ஸ் ரெக்கை இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் சினாக்ஸில் ஃபேன் வாங்கி யூஸ் பண்ணுறீங்களா, அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, ஏன்னா கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் வந்திருக்கா அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கஸ்டமர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் வருது அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் போட்ட வீடியோ மூலிமா அந்த ஃபேன் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிற ஒரு சின்ன ரிவ்யூ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து சோலாருக்கு மாறுங்க. ஏசி கரண்ட்டுன்றத அதாவது இபி வந்து நம்பாதீங்க, ஓகேங்களா. எலக்ட்ரிசிட்டி நம்ப தேவையில்ல, எல்லாமே தற்சார்பு வாழ்க்கைக்காக மாறுவோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் கண்டிப்பாக சின்னதாக ஒரு பேனலில் போட்டுங்க, அதிகமாலாம் தேவை. வெறும் 50 வாட்ஸ் பேனல், ஒரு ஃபேனு, ஒரு லைட்டு, ஒரு சின்னதாக ஒரு லித்தியம் பேட்டரி, இந்த செட்டப் மட்டும் போட்டிங்க அப்படின்னாலே அடுத்தடுத்து உங்களுக்கு ஐடியா வந்து ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் சோலார் பேனலில் இறங்கிட்டீங்க அப்படின்னா அடுத்ததான் உங்களுக்கு சோலார் பேனல் வந்து வெளியே வர மனசு வராது, ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்குள்ள நடந்தது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வீட்டில் சோலார் பேனலில் போட்டுருந்தேன். ஸோ கடைக்கும் சோலார் பேனலில் போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துச்சு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பயப்படாதீங்க. சோலார் பேனலை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு அப் டு ஒரு 20 இயர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக இருக்கும். ஸோ அதனால் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி பயப்பட தேவையில்லை. சீக்கிரமாக சோலாருக்கு வந்து சேஞ்ச் ஆகுங்க. நம்மளும் சோலார் பற்றின வீடியோஸ் அடுத்தடுத்து சேனலில் போட போகிறோம். ஸோ அதனால் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஃபேன் இந்த சினாக்ஸ் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 வோல்ட் ஃபேனு, 24 வோல்ட் ஃபேனு, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் ஃபேனை வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணுறாங்க. அதாவது ஏசி ப்ளஸ் டிசிலையும் ஓடும், உங்களுக்கு ஏசிலையும் ஓடும், ஓகேங்களா. இந்த மாதிரி செட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினாக்ஸ் பிராண்டில் வந்து ஃபேன் வந்து செல் பண்ணுறாங்க. சப்போஸ் நீங்கள் 12 வோல்ட் சிஸ்டத்துக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 12 வோல்ட்டில் ஃபேன் இருக்குது. 24 வோல்ட் சிஸ்டத்துக்கு போகிறீங்க அப்படின்னா 24 வோல்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் இருக்குது. ஸோ இப்போதைக்கு நான் டிசிக்கு மாற முடியாது, ஏசி கரண்ட்லேயே டிசி ஃபேனை ஓட்டணும் அப்படின்னா நீங்கள் ஹைப்ரிட் ஃபேன் வந்து வாங்கி போட்டுக்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏசிலையும் கொடுத்து ஓட்டிக்கலாம், அதே நேரம் உங்கள்கிட்ட பேட்டரி இருந்தால் பேட்டரிலையும் போட்டு வந்து ஓட்டிக்கலாம். ஸோ அந்த ஃபேனோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 12 வோல்ட் 24 வோல்ட் ஃபேனோட கொஞ்சம் வந்து காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும், ஓகேங்களா. அதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணிங்க. இதோட இந்த ஃபேனோட ப்ரைஸ் வந்து இன்றைக்கி கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3200 3300 இந்த ரேட்டுக்கு வந்து சேல் ஆகின்னு இருக்குது. இதோட கரண்ட் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது நம்மளோட வெப்சைட்டில் இருக்கும். வெப்சைட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அங்கே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ஃபேனை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலில் எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து போட போகிறோம். ஸோ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போகிற எல்லா வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.